இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு vlog. எங்கள் பாட்டியோட பர்த்டே செலிப்ரேஷனுக்காக நாங்கள் திருநெல்வேலி போயிருந்தோம். பாட்டிக்கு 82 இயர்ஸ் முடியுது. அதனால் நாங்கள் வந்து எல்லாருமே கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணோம். அதுக்கு நாங்கள் சிக்கன் கிரேவியும் அப்புறமா நெய் சோறும் பண்ணணும். அதாவது நான் 3 kg சிக்கனும் அதே மாதிரி 3 kg இதுவும் பண்ணணும். ஃபஸ்ட்டு இது 2 குக்கரில் நாங்கள் பிரித்து பண்ணுறோம். ஒரு குக்கரில் நெய் ஊற்றியாச்சு. என்னோட அண்ணி தான் பண்ணினாங்க. நெய்யை ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நெய் சோறுங்கிறதுனால நெய் நிறைய போடணும். அது நல்ல நெய் சூடானதுக்கப்புறமா பேக்கெட்லேயே கிடைக்குதுல பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அதுக்கப்புறம் கசகசா, அந்த பேக்கெட்டை அப்படியே ஒரு பேக்கெட் அப்படியே ஓப்பன் பண்ணி போட்டுடுறோம். இப்போ நெய் நல்லா சூடாயிட்டு இந்த மாதிரி ஒரு பேக்கெட்டை ஃபுல்லாகவே அதில் போட்டுட்டு அதை நல்லா தாளித்து விட்டுறணும். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. தேவைப்பட்டால் நம்ம கொஞ்சம் எண்ணெயும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதாவது ஒரே ஒரு பெரிய வெங்காயம் மட்டும்தான் போட்டு தாளிக்கிறாங்க. நிறைய வெங்காயம் போட்டால் நெய் சோறுக்கு டேஸ்ட் போயிடும். அதனால ஒரே ஒரு வெங்காயம், அதாவது 1.5 கிலோ ரைஸுக்கு ஒரே ஒரு வெங்காயம் மட்டும்தான் போட்டிருக்காங்க. போட்டுட்டு இதை நல்லா தாளிச்சு விட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் பொன்னிறமாக வதங்கிருச்சு. இப்போ அதில் கொஞ்சோண்டு தக்காளி, அதாவது ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்க்குறோம். அதாவது புளிப்பு சுவைக்காக ஒரு தக்காளி, அதையும் சேர்த்துட்டு நல்லா அதிலே வதக்கிக்கோங்க. இப்போது இது தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. இதுக்கப்புறமா இதில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். எப்போவுமே தக்காளி வெங்காயம் வதக்கும் போது உப்பு சேர்த்தா சீக்கிரமாக வதங்கிரும். இப்போ இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு 100 கிராம் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் இந்த எண்ணெயிலேயே போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அளவு இந்த மாதிரி 1.5 கிலோவுக்கு 100 கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போதும். அளவு கூடிருச்சுன்னா அதில் ஒரு மாதிரி கசப்பு டேஸ்ட் வந்துடும். இப்போ இதையும் நல்லா அந்த நெய்லேயே வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா நெய் ரொம்ப நெய் போட்டாலும் திகட்டிடும். அதனால் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு அதையும் நல்லா இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதக்கிட்டே இருங்க. வதக்கினதுக்கு அப்புறமா இப்போ நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு மேலே இப்போ கொத்தமல்லி இலையும் புதினா இலையும் இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம். இதையும் அதில் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். பொதுவாகவே நம்ம நான்வெஜ் அதில் புதினா இலை கண்டிப்பாக சேர்த்தா தான் நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும். இப்போ இது கிட்டத்தட்ட பிரியாணி மாதிரி மாடல் தான். இப்போ அளவு பார்த்து தண்ணி ஊற்றிருங்க. 1.5 கிலோ அரிசிக்கு, அதாவது 1.5 உலக்கு அரிசிக்கு அவங்க 7 உலக்கு தண்ணி ஊற்றுறாங்க. அந்த அந்த மாதிரி தானே ஊர்களெல்லாம் அளந்து போடுவாங்க. இப்போ இவங்க 7 அந்த உலக்கு அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்காங்க. அப்போது 4 உலக்கு அளவு அரிசி போட்டிருக்காங்க. இப்போ தண்ணி ஊற்றிட்டு நல்லா எல்லாத்தையும் கிண்டி விட்டுறணும். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ நல்ல கொதி வந்ததுக்கு அப்புறமா அரிசி போடணும். இப்போ 2 பச்சை மிளகாயை பாதியாக கட் பண்ணி அந்த தண்ணியில் போட்டுருக்காங்க. இப்போ நம்ம உப்பு
சேர்த்துக்கலாம். உப்பு தேவைப்படுறதுனால உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நமக்கு நெய் சோறுக்கு தேவையான அந்த இது நம்ம ரெடி பண்ணிட்டோம். மசாலாலாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ அரிசியை வந்து அப்படியே அதில் போட்டு நம்ம வந்து கரெக்டாக உப்பு பார்த்து ஏற்கனவே தண்ணி வந்து அளந்து ஊற்றியாச்சு. இப்போ அரிசியை நல்லா கழுவிட்டு அதை அப்படியே போட்டுட்டு உப்பு பார்த்து நம்ம வந்து மூடி வச்சிட வேண்டியதான். பார்த்துட்டு நம்ம வந்து மூடி வச்சிடலாம். இப்போ எண்ணெய் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம நெய் சேர்த்துருக்கோம். இப்போ வந்து கூட கொஞ்சம் எண்ணெயை வந்து ஊற்றிருக்காங்க. ஊற்றிட்டு நல்லா அதை வந்து கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு கரெக்டாக நம்ம வந்து சிம்மில் வச்சோன்னா அரை மணி நேரம், விசில் போட்டோன்னா கரெக்டாக வந்து 3 விசில் ஆஃப் பண்ணிடணும். இப்போ பாருங்கள், நம்மளோட நெய் சோறு ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நல்ல வாசமாகவும் இருந்தது. இதில் வந்து நம்ம வந்து நெய்யும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே ஆட் பண்ணி பிரியாணி, கிட்டத்தட்ட பிரியாணி மாதிரியே ஸ்மெல் வந்தது. ரொம்ப நல்லா வந்திருக்கு. இப்போது சிக்கன் கிரேவிக்காக ஒரு பெரிய பாத்திரத்தில் 1/2 கிலோ வெங்காயம், பெரிய வெங்காயம் போட்டுட்டு நல்ல பொடிசாக கட் பண்ண பெரிய வெங்காயம், நீளமாக பொடிசாக கட் பண்ண பெரிய வெங்காயத்தை போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க எண்ணெயிலேயே. அதில் வந்து ஒரு 150 கிராம் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் போட்டுட்டு அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயமும் பூண்டு இஞ்சி பூண்டும் சேர்ந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து தக்காளி சேர்க்க போகிறோம். 1/4 கிலோ தக்காளி, இது 3 கிலோ சிக்கனுங்கிறதுனால 1/4 கிலோ தக்காளி சேர்த்துருக்காங்க. இதை வந்து நல்லா அதில் போட்டு இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு திருப்பியும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா இது வந்து எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வெந்துருச்சு. நல்லா தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து இதில் நம்ம சிக்கனை வந்து சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சிக்கனை ஃபுல்லாகவே சேர்த்தாச்சு. இப்போ ஓரளவு எல்லா சிக்கனையும் போட்டுட்டு நல்லா வதக்கிட வேண்டியதான். இப்போ இதை நல்லா அடியிலேருந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எல்லாமே ஒன்றா சேரணும். இஞ்சி பூண்டு வந்து சிக்கனில் வந்து ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா கிண்டி விட்டுக்கோங்க.
இப்போது நம்ம வந்து ஏற்கனவே நெய் சோறுக்கு கட் பண்ணி வச்சுருந்த புதினா இலையும் மல்லி இலையும் மீதி இருக்குது, இதுக்கும் சேர்த்து தான் கட் பண்ணிச்சு. அதையும் வந்து இதில் போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ புதினா இலையும் மல்லி இலையும் நிறைய போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அந்த எண்ணெயிலேயே கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வச்சிடணும். இப்போ எடுத்து திருப்பியும் நல்லா கிண்டி விட்டுக்கணும். இது எதுக்காகனா அந்த புதினாவுடைய அந்த வாசனை, அந்த எசன்ஸ் வந்து நல்லா இதில் சிக்கனோட இறங்கி நல்லா வாசமாக இருக்கும். நாங்கள் வந்து பவுடர் வந்து மசாலா பொடி எதுவுமே எடுத்துகிட்டு போகலை, அதனால் எல்லாமே கடையில் தான் வாங்கினோம். ஒரு ஃபுல் பேக்கெட் ஆச்சி மசாலாவும், ஒரு ஃபுல் பேக்கெட் வந்து சக்தி மசாலா சிக்கன் மசாலாவும், அதுக்கப்புறமா இன்னொன்று ஒரு சிக்கன் மசாலா, அது நேம் வந்து ஏதோ லோக்கல் பிராண்டு ஒரு இது இருந்தது, அதையும் சேர்த்து ஃபுல்லாக 3 பேக்கெட் சிக்கன் மசாலாவும், 3மே வந்து 100 கிராம் சிக்கன் மசாலா 3 போட்டோம். 3 போட்டுட்டு நல்லா வேறு எதுவுமே மல்லிப்பொடி எதுவுமே சேர்க்கலை, சிக்கன் மசாலாவை மட்டும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டாங்க. மூணாவது பேக்கெட்டையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிடணும். இது வதக்கும் போதே வந்து ஒரு நல்ல ஒரு வாசனை வர ஆரம்பிச்சிட்டு ரொம்ப வாசமாக இருந்தது. பொதுவாகவே இந்த மாதிரி பெரிய பெரிய பாத்திரங்களில் பண்ணும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி வாசமும் நல்லா வரும். இப்போ வந்து கொஞ்சம் கருவேப்பிலையை அது மேலே தூவி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் அதில் மீதி இருந்த பேக்கெட்டையும் போட்டுட்டு, மசாலா கம்மியாக இருக்கிறதுனால 3 பேக்கெட்டுமே ஃபுல்லாகவே போட்டுட்டு இப்போ இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். கிரேவி பண்ணும்போது நம்ம வந்து தண்ணி அவ்வளோவா சேர்க்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு அந்த எண்ணெயிலேயே வதக்க பார்க்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தண்ணி ஊற்றிட்டா ஒரு மாதிரி டேஸ்ட்டே மாறிடும், அவ்வளோவா நல்லா இருக்காது. நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமா தேவையான அளவு எண்ணெய் சேர்க்குறாங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்பூனில் வந்து 3 ஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்து திருப்பி அதையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து அரைக்கிறதுக்கு தேங்காய் மட்டும் அரைச்சி வச்சுருக்கோம், பேஸ்ட் மாதிரி. இப்போ மசாலாவெல்லாம் நல்லா மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ தேங்காய் விழுது, இதாவது கொஞ்சமாக சேர்த்தா போதும். எதுக்காகனா கிரேவி கொஞ்சம் நல்லா கிடைக்கிறதுக்காக, நிறைய பேருக்கு வேணுங்கிறதுக்காக இந்த தேங்காய் சேர்க்குறோம். தேங்காவையும் கொஞ்சமாக போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். சிக்கன் வேகிற வரைக்கும் மூடி வச்சிடலாம். அப்பப்போ நீங்கள் உப்பு பார்த்து உப்பு சேர்த்துக்கோங்க தேவைப்பட்டுச்சுன்னா. இப்போ பாருங்கள், நம்மளோட கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உண்மையிலே ரொம்ப வாசனையாக இருந்தது. இதில் வந்து மசாலா பொடி எதுவுமே வீட்டில் செய்யலை, இதில் தான் நாங்கள் போட்டிருந்தோம் பேக்கெட்டில். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நெய் சோறும் சிக்கன் கிரேவியும் அப்புறமா வந்து கேசரியும் பண்ணணும். ஆனால் அது என்னால் வீடியோ எடுக்க முடியல. எல்லாமே ரொம்ப கலர்ஃபுல்லாக ரெடியாக இருக்குது. எல்லாருமே ஃபேமிலியோடு உட்காந்து சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணோம். சின்ன பிள்ளைங்களாம் உட்காந்துருக்காங்க. ரொம்ப டேஸ்டாக இருந்துச்சு.